ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ நந்தாலய பசு பாதுகாப்பு இல்லம் பசு சேவைக்காக இந்த வறட்சி காலங்களில் வைக்கோல் ஸ்டோரேஜ் பண்ணுறோம். பசுவுக்கு தீவனம் மற்றும் வைக்கோல் வாங்கி கொடுக்க விருப்பமுள்ள நன்கொடையாளர்கள் அல்லது தன்னார்வலர்கள் வரவேற்கப்படுகிறார்கள். பசு சேவைக்காக வறட்சி காலங்களில் வைக்கோலுக்கு நன்கொடை தேவைப்படுகிறது. இந்த நன்கொடையை ஸ்ரீ நந்தாலய பசு பாதுகாப்பு இல்லம் இந்தியன் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு பதிவு பண்ணலாம். ஒரு கட்டு வைக்கோல் 180 ரூபா 200 இப்போ விற்பனை ஆகிட்டுருக்கு. சிறு தொகையாக இருந்தாலும் ஸ்ரீ நந்தாலய பசு பாதுகாப்பு இல்லத்தின் அக்கௌண்ட் நம்பரில் பதிவு பண்ணி நீங்கள் இந்த வைக்கோலுக்கு நன்கொடை அளிக்கலாம். வரவேற்கப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே.